தெரியும். என்ன பண்ணிட்டோம், வீடியோக்கு நிறைய பேர் வர மாட்டேங்கிறாங்க உறவுகளே. நாங்க இப்ப எங்க இருக்கோன்னு பாத்தீங்கன்னா உறவுகளே, நாங்க பெங்களூர் வந்துட்டோமே. அம்மே அம்மே தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள கேட்டு காரு ஊர்ல இருந்து வந்துருச்சு. இப்ப பெங்களூர் போயிட்டு இருக்கோம் உறவுகளே. ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு எங்க தம்பி பொண்ணும் அக்கா பையனுக்கும் கல்யாணம் பண்ணோம்ல, அவங்கள போய் கூட்டிட்டு வர போறோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு பெங்களூர் போயிட்டாங்க. பாவம் அவங்க அம்மா எல்லாம் பாவம். ஐயோ என் பொண்ணு எவ்வளவு தூரம் கட்டி கொடுத்துட்டே, நான் எத்தனை கிலோமீட்டர் இருந்து பக்கறதான்னு ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. பாத்தீங்களா பாரு, பாத்தீங்களா தம்பி, இது அவங்க அம்மா. இங்க ஒரு தம்பி இருக்கா மாதிரி. எங்கடா பிறந்தீங்களா? எதுக்கு கோவையா? அவங்க அக்காவை கூப்பிடுறாங்க.